இங்க ஒரு வீட்டில் ஒரு எலியும் பையனும் அனந்தமியா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் இந்த அண்ணன்காரன் தன் துணியை தூக்கி போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியும் சேர்த்து அந்த துணியோட போட்டுறான். அதை கவனிக்காத அவங்க அம்மா அதை தூக்கி வாஷிங் மிஷினில் போட்டுறாங்க. அந்த எலி இப்போ வாஷிங் மிஷினுக்குள்ள மாட்டிக்கிச்சு. அது என்னதான் கத்தி பார்த்தாலும் கதறி பார்த்தாலும் வாஷிங் மிஷினை விட்டு அது சத்தம் வெளியே போல. அதனால அது யாரும் கவனிக்கவும் இல்லை. இதே படத்தை அனிமேஷன்லயும் பண்ணிருக்காங்க. அந்த படத்தோட பேர் என்ன, அதை நீங்க எங்க பாத்தீங்க அப்படின்றது கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த வீட்டில் இருக்கவங்களும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்ச்சியா இந்த அம்மா அந்த வாஷிங் மிஷினில் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் அந்த எலிக்குட்டி அது மாட்டிட்டு இருக்கிறது தெரியுது. உடனே அவங்க அந்த கதவை தொந்த விட்டுறாங்க. ரொம்ப நேரம் தண்ணியில இருந்ததுனால அந்த எலிக்கு ஜலதோஷமும் முடிச்சிருச்சு. இதுக்கப்புறமேட்டு ஏதாச்சும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.